நான் ஈரோடு மாவட்டம் கோபி தாலுக்கா அக்கரைக்குடிவேரி கிராமம். என் பேர் பெரியசாமி. நான் 35 வருஷமாக டிராக்டர் ஓட்டிகிட்ருக்கிறேங்கண்ணா. ஒன்று மகேந்திரா ஒன்று இருக்குது. மகேந்திரா தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் ஆல்ரெடி அது 19 2020. இதை எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் எப்பட்றா வண்டி வேலைக்கு இன்னொரு வண்டி தேவைப்படுதுன்னு எடுத்தேன். ஆனால் இந்த வண்டி எடுக்கும்போது வண்டியை பார்த்தா எடுத்து ஓட்டலான்னு எடுத்து ஓட்டும்போது எனக்கு ரொம்ப முதல் மட்டும் கொஞ்சம் புதுசுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது இதுதான் சூப்பராக இருக்குதுங்க. இந்த வண்டி தான் எல்லா இம்ப்ளிமெண்டேஷனும் என்கிட்ட இருக்குது. பாருங்கள், ரொட்டாவேட்டர் இருக்குது, 5 கலப்பி இருக்குது, கொக்கி கலப்பி இருக்குது, பருப்பு விடுறதுக்கு மிஷின் இருக்குது, இப்போ பேக் கட்டர் இருக்குது. பாருங்கள், இந்த பேக் கட்டருக்கு நம்பர் 1 சூப்பராக இருக்குது. அதிலே வந்து பிடி ஆப்ஷன் வந்து 540 740 கொடுத்துருக்குறாங்க. அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமங்க, பில்லு கட்டுற பேலர் இருக்குது. ஆல்ரெடி பேலருக்கு ரொம்ப சூப்பர், அருமையாக இருக்குது. ரொட்டாவேட்டர் 740 போட்டுக்கலாம், 540 போட்டுக்கலாம். ஸ்பீடு சலுப்பே கிடையாது. நீங்கள் பொழுது வரைக்கும் ஓட்டினாலுமே சலுப்பே இல்லை. கீழே இறங்கி அந்த பில்லு சிக்கிடுது அது சிக்கிடுங்கிறதுலாம் இல்லை. அது பக்கம் அது அருமையாக இழுக்குது படப்படப்பண்ணு. மற்ற வண்டிக்கு இந்த வண்டி கம்பேர் பண்ணி பார்க்கல, மணிக்கு 10 கத்தை எச்சு தான் ஆகுது. இருக்கிறதுலே எல்லாத்திலோட இது நல்ல ஸ்பீடு. பில்லை வந்து ஈரப்பில்ல இருந்தாலும் சரி நல்லா விஸ்குன்னு பிடிஎன்னுடைய ஸ்பீடு இருக்கிறனால தான் அந்த மிஷினை சுற்றி நல்லா விஸ்குன்னு இழுக்குது. உங்களுக்கு பில்லு கட்டுறதுக்கு வேறு மற்ற இதுக்கெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுக்குமே இது ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் பேக் கட்டர்லேயே ரீப்பரில் வச்சுருக்குறேங்க. அதையும் கூட இதில் மாற்றி ஓட்டும்போது அதுவும் நல்லா 540 சும்மா அருமையாக சுற்றுது. அதாவது ஸ்பீடு நல்லா ஸ்பீடு கிடைக்கிதுங்க. தட்டு நல்லா போய் தட்டு நல்லா ஜம்முன்னு விழுகுது. இந்த காரணம்னாங்க, இதில் வந்து 540 740 கொடுத்துட்டாங்க. அதனால் அது ஸ்பீடு ரொம்ப நல்லாவே இருக்குது. எத்த வண்டியிலலாம் கூட அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்கல. இதில் பிடிஓனுடைய ஸ்பீடு ரன்னும் கொடுத்து முடித்தா நல்லா இருக்குது. ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. சலுப்பு இல்லாத நம்ம நினைக்கிறது ஹவர்ஸுக்கு மேலே டைமிங் கம்மி ஆகிக்குது. அது அந்த மற்ற வண்டிக்கில் பார்க்கும்போது இந்த வண்டி வைக்கபிள் கட்டுறதுலையே வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கட்டுறோம்னு நினச்சி கட்டினா அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக ஆகுது. ஒரு 5 கத்தையாவது அட்வான்ஸாக விழுந்துருது. டைமிங் சீக்கிரம் நம்மளுக்கு கரெக்டாக காட்டுவிட்டு வெளியே வந்துடுறோம். இதுதானுங்க. இன்னும் வந்து வண்டி பற்றி குறை சொல்லலைங்க. நான் முதல்ல பயந்துட்டு கிடந்தேன். வண்டி நல்லா இருக்குதுண்ணா, சூப்பராக இருக்குதுங்கண்ணா. நான் பார்த்த லெவலில் நியூ ஹாலந்தில் முதல் மட்டும் பயந்தே போயிட்டேன். என்னடா பண்ணுறதுன்னு வச்சு ஓட்ட முடியாது, இதை வச்சு நாம் உனக்கு கடன் கட்ட முடியாது, நம்மளால் முடியாத இடக்குன்னு ஒரு 4-5 மாதம் உட்காந்து ஓட்டுறதுக்கு வரல, நிதானம்ங்கிறது கிடைக்கல. அப்புறம் இப்போ இதுதான் நம்மளுக்கு எந்த இடத்துக்கு போனாலுமே அதிலே போய்க்கலாம். கொஞ்சம் விசுக்குன்னு அக்டர் வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற நமக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்திருக்குது. வண்டியை குறை சொல்ல முடியாது. வண்டி சூப்பராக இருக்குதுங்க. வண்டியை பற்றி தப்பே இல்லை, அருமையாக இருக்குதுங்க. ரோடு ரன்னிங்கு இந்த குதிக்கிறது ஆடுறது இதெல்லாம் கிடையாது. ரோடு ரன்னிங் தேராட்ட போகுது. அப்படியே வண்டி தேர் மாதிரி அப்படியே வண்டி உடம்பே குலுங்காது. வண்டி நீங்கள் போங்க, எத்தனை RPM 20 போகிறீங்களா போங்க, ஒன்றும் நல்லா ரோடு ஸ்வைன்னு வண்டி போகுது, நல்லா போகுது. அதரிக்கையாக வைப்ரேஷனாக எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ஹைட்ராலிக்கு கொஞ்சம் டச் பண்ணால் மலான்னு மேலே துவைக்கிறது. என்ன ஆகுதுன்னா, நம்ம கல் கிடந்தா கூட மிஷின் அடிபாடு ஆகிறதில்ல. மிஷின் வந்து தெளிவாக நம்மளுக்கு இருக்குது. மற்ற வண்டியிலெல்லாம் வந்து ஹைட்ராலிக் தூக்குனா நம்ம கொஞ்சம் லேட்டாகிட்டே இருந்திருக்குது. லேசாக டச் பண்ண போகுது, ஹைட்ராலிக் அப்படியே ஜம்முன்னு மேலே தூக்கிது. நம்ம மிஷின் பாதுகாப்பாகிக்குது. இந்த வண்டி டீசல் மைலேஜ் நல்லா இருக்குதுங்க. என்னோடய அனுபவத்தில் நமக்கு இதை ரொம்ப பார்த்து பிடிச்சிருச்சு. இதுக்கு எங்கே இது அந்த வேலைக்கு போகலாம், இந்த வேலைக்கு எந்த வேலைக்கு போனாலும் சரி அட்வான்ஸாக வெளியிலே வந்துடலாம். எல்லா வேலைக்கும் நம்பர் 1ங்க. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. 100% ஓகே.